Sometimes life feels like a web of thoughts. Decision making, fears, what ifs, regrets, தீர்மானங்கள் எடுக்கணும், பலவிதமான பழைய காரியங்களை நினைத்து கவலைகள், இது நடந்துருமோ என்கிற பயம், இப்படி பல கேள்விகளும் எண்ணங்களும் வாழ்க்கையில் அனுதினமும் ஒவ்வொருவருக்கும் வருகிறது. இட்ஸ் ஆல் tangled up. அது முழுமையாய் நம்மை ஆக்கிரமிக்கிறது போல இருக்கிறது. பட் God invites you to pause and breathe. You don't have to figure it all out. Just trust Him. எல்லாவற்றையும் நம்ம தான் யோசித்து முடிவெடுக்கணும்னு இல்லை, எல்லாவற்றையும் அவரிடத்துல விட்டு விடுவோம். Just say, God, whatever is your plan, that greater plan, let it come to pass. உம்முடைய மகாபெரிய திட்டம், எனக்காக இந்த பூமியில் வைத்திருக்கிற அந்த திட்டம் நீங்க நிறைவேற்றுங்க என்று சொல்லி நாம் செய்வதை செய்துவிட்டு அவரிடத்தில் விட்டுவிடும் பொழுது, when we leave it to Him, which means when we trust Him, trusting is leaving it all to Him. Proverbs 3:5 says, trust in the Lord with all your heart. It's not a bit of thing, it's about everything. எல்லாவற்றையும் குறித்து உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிருந்து. நீதிமொழிகள் 3:5. Constant overthinking will exhaust your brain. That will not let you come to an effective decision. ஒரு சரியான தீர்மானத்தை கூட எடுக்க முடியாத அளவிற்கு பலமுறை யோசிப்பதினால் உங்களுக்கு சூழ்நிலை உருவாக வாய்ப்பு இருக்கிறது. You are not weak for surrendering. You are wise. You know whom to trust. The Almighty God, the Creator of the universe. அந்த சராசரங்களையும் படைத்த தேவனை நீங்கள் நம்புறீங்க. நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. நீங்கள் ஒப்பு கொடுக்கிறீங்க. நீங்கள் ஞானவான்கள். You are wise. Because peace doesn't come from knowing all the answers, but from knowing who holds them. யார் அதை வைத்திருக்கிறார், யாரால் செய்ய முடியும் என்பதை அறிந்து கொண்டால் மாத்திரமே, அறிந்து அவரிடத்தில் விட்டுவிட்டால் நமக்கு மிகப்பெரிய மன நிம்மதி, சமாதானம் வருகிறது. Let's pray. Father God, whatever we are going through, we leave it all to you. ஒருவேளை எங்களுக்கு பலவிதமான யோசனைகள், எண்ணங்கள், விருப்பங்கள் வந்திருக்கலாம். ஆனால் உம்முடைய சித்தம் பரிபூர்ணமாய் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.